இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பயனுள்ள குறிப்புகள் தான் பார்க்க போறோம். இது நிச்சயமா எல்லா பெண்மணிகளுக்குமே பயனுள்ளதா இருக்கும். அது மாதிரி புதுமையான டிப்ஸாவும் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வெல்கம் டு டுடே சமையல். இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம காஃபி பவுடர், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நல்ல பவுடர் ஃபார்ம்லயும் இருக்கும். அதுவே நம்ம அதுலேருந்து பயன்படுத்த அதாவது நாளாக கடைசியா தீந்து போகிற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்டி தட்டின மாதிரி ஆயிடும். அதே சமயத்துல நம்ம ஸ்டார்டிங்ல யூஸ் பண்ண அதே ஃபிளேவர் வந்து உங்களுக்கு இருக்காது. கடைசி வரைக்கும் அதே நறுமணத்தோடையும் அதே மாதிரி நல்ல பவுடர் ஃபார்ம்லயும் இருக்கணும்னா இந்த டிப்பை நீங்க ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒன்று எடுத்துங்க. டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா சுத்தமான வெள்ளை துணி வந்து ஒன்று பயன்படுத்திக்கங்க. இப்போ இதில் கொஞ்சமா அரிசி, நார்மலா நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி தான் எடுத்திருக்கா, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த அரிசி வெளியில வராத அளவுக்கு இந்த மாதிரி கவர் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம காஃபி பவுடர் வாங்குறோம் இல்லையா, அதாவது வாங்கி ஸ்டோர் பண்ணும் பொழுதே நீங்க வந்து இதையும் அது கூடவே சேர்த்து வச்சிடணும். அது காஃபி பவுடர் இருக்கட்டும், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இந்த மாதிரி வச்சிட்டீங்கனாலே லாங் லாஸ்டிங் உங்களுக்கு அந்த ஃபிளேவர் வந்து அப்படியே மாறாம இருக்கும். அந்த சுவையும் அப்படியே இருக்கும். உங்களுக்கு அந்த பவுடர் ஃபார்ம்லயும் கடைசி வரைக்கும் இருக்கும். கட்டித்தன்மை அந்த மாதிரி எதுவுமே ஏற்படாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததான் டிப் நம்பர் 2. நம்ம எப்பயாவது வீட்டுல வந்து எண்ணி வந்து கிளீன் பண்ணும்போது, அதாவது நான்வெஜ் வந்து கிளீன் பண்ணும்போது கையில வந்து அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம என்னதான் வந்து சோப்பு அந்த மாதிரி பயன்படுத்தி கிளீன் பண்ணாலும் கையில வந்து அந்த ஸ்மெல் அப்படியே வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி வராம இருக்கணும்னா கையில வந்து கொஞ்சமா ஈரம் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆப்ப சோடா, அதையும் கொஞ்சமா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கையில நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுங்க. உடனே கையை வந்து வாஷ் பண்ணிடுங்க. இது வந்து 2 டிப்பாவும் இருக்குங்க. உங்களுக்கு கையில இறந்த செல்ஸ், அதாவது லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா பாத்திரத்தை வந்து தேய்ச்சி கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ரஃபா இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த முட்டி பகுதியெல்லாம் இறந்த செல்களும் இருக்கும். இதை மாதிரி நீங்க பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா அதுவும் சரியாயிடும். அட் த சேம் டைம் உங்களுக்கு அந்த நான்வெஜ் கிளீன் பண்ணதுனால ஏற்படக்கூடிய அந்த ஸ்மெல்லும் போயிடும். கை நல்லா ஸ்மூத்தா நல்ல பட்டு போலையும் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் வந்து நீங்க அப்ளை பண்ணீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல ஒரு மாய்ஸ்சரைஸ் கிடைக்கும். அதுக்காக தான் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அருமையான டிப்ஸ் இது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய், அதாவது உதாரணத்துக்கு கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிஷின்ல கொடுத்து ஆடி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரைச்சி வச்சுப்பாங்க, ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி நல்லெண்ணெய், கடலெண்ணெய் வந்து அதிக குவான்டிட்டியில வீட்டில் நீங்க ஸ்டோர் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபிளேவர் மாறிடும். அது மட்டும் இல்லாம சிக்கு வாடன்னு சொல்லுவாங்க. எண்ணெய்க்கே உரிய ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அதுல இருந்து ஒரு ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் அந்த மாதிரி எதுவுமே வராம, அது நல்லெண்ணெயா இருக்கட்டும், கடலெண்ணெயா இருக்கட்டும், தேங்காய் எண்ணெயா இருக்கட்டும், எந்த விதமான எண்ணெயா இருந்தாலும் சரி, நீங்க நிறைய பல்கா ஸ்டோர் பண்ண போறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் இல்ல 6 மாசம் ஸ்டோர் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமா வெந்தயம் இருக்கு இல்லையா, அந்த வெந்தயத்தை வந்து அந்த பாட்டில்ல கொஞ்சமா போட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் வச்சிருந்தாலும் அந்த எண்ணெயில இருந்து உங்களுக்கு அந்த கெட்ட வாடை வந்து எதுவுமே வராது. நல்ல ஒரு ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். சூப்பரான டிப்பு. எண்ணெயும் வீணா போகாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம அப்பளம்லாம் வாங்குவோம். அப்பளம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வாங்குறது வேற விஷயம், மளிகை கடையில வாங்குறது வேற விஷயம். சில சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது ஒரு ஊருக்கு போறோம், அந்த ஊர்ல வந்து அப்பளத்துக்கே ஒரு ஃபேமஸான ஒரு ஊரா இருக்கும். அப்ப நம்ம கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டில அப்பளமும் வாங்கிட்டு வந்துருவோம். ஸ்டார்டிங்ல அந்த அப்பளம் வந்து நமக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நாள் ஆக ஆக கொஞ்சம் நமுத்து போன மாதிரி ஆயிடும். அப்பளம் வந்து சரியா இருக்காது. அந்த மாதிரி அப்பளம் வந்து கெட்டு போகாம இருக்கணும், இல்ல நீங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயே இல்ல மார்க்கெட்லயே வாங்குற அப்பளம் வந்து கெட்டு போகாம இருக்கணும்னா எப்படி பயன்படுத்தலாம்னா, நம்ம வாங்கிட்டு வர அப்பளத்தை வேற ஒரு கவர்ல இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா அப்பளம் வந்து கெட்டு போகாம கடைசி அப்பளம் வரைக்கும் நம்ம எண்ணெயில போட்டு பொரிக்கும் போது நல்லா மொறுமொறுன்னு நமுத்து போகாம இருக்கும். இல்ல அப்படின்னா அதிகமா பல்கா ரொம்ப அதிகமா வாங்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமா வெந்தயம், அது கூட கொஞ்சமா வெந்தயம் போட்டுட்டு நீங்க ஃப்ரிட்ஜ்லயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்ல வெளியிலயும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வைக்கும் போது அந்த அப்பளத்துக்கே ஒரு நறுமணம் ஒண்ணு இருக்கும். அந்த நறுமணமும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா நீங்க எப்ப பொரிச்சாலும் அந்த அப்பளம் வந்து நல்ல மொறுமொறுப்பா நல்ல கிறிஸ்பியாவே சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது கூடவே இன்னொரு டிப்பும் சொல்றேன். அப்பளம் நம்ம வாங்கும்போது பாத்தீங்கன்னா எண்ணெயில பொரிக்கும் போது அப்படியே எடுத்து நம்ம அப்படியே பொரிப்போம். அந்த மாதிரி பொரிக்கும் போது ஒரு 4-5 அப்பளம் பொரிச்ச உடனே எண்ணெய் வந்து கருத்து போன மாதிரி ஆயிடும். ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து அப்பளம் வந்து உளுந்து மாவுல தான் வந்து செய்வாங்க. மேல வந்து லைட்டா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த அப்பளத்து மேல வெள்ளை வெள்ளையா ஒரு மாவு போல இருக்கும். நீங்க ஸ்ட்ரெயிட்டா அதை அப்படியே எண்ணெயில போடும்போது அந்த மாவு வந்து எண்ணெயில போடும்போது கருகி போய் எண்ணெய் வந்து கருத்து போயிடும். அந்த மாதிரி கருத்து போகாம இருக்கணும்னா அப்பளத்தை நம்ம கையால 2 முறை தட்டிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில போட்டு பொரிச்சீங்கன்னா எண்ணெயும் கருத்து போகாது, அப்பளமும் கருப்பு இல்லாம நல்ல வெண்மை நிறமா நல்லா பொரிஞ்சு வரும். இதுவும் ஒரு சூப்பரான டிப்பு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவா தேன்ல எறும்பு ஏறாம இருக்கிறதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் பார்க்கலாம். பொதுவாகவே தேன் சுத்தமான தேனா இருந்தது, மலை தேனா இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து எறும்பு ஏறாது. ஏன்னா சுத்தமான தேனுக்கு எறும்பு வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ நம்ம எங்கே வாங்கினாலும் சரி மேக்சிமம் சுத்தமான தேன் கிடைக்கிறது கிடையாது. அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தேனில் வந்து எறும்பு ஏறிடும். அந்த மாதிரி தேனில் வந்து எறும்பு ஏறாமல் இருக்கணும்னா நம்ம அந்த மூடியை பார்க்குறோம் இல்லையா, அந்த மூடியில் வந்து அந்த தேன் வந்து ஒட்டாமல் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா மூடியை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அழுத்தி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து தேனில் வந்து எறும்பு ஏறாது. அடுத்ததான் இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வாங்கிட்டு வந்த உடனே ஒரு 4-5 இல்லைனா 10 மிளகு வந்து அதில் நம்ம போடும்போது உங்களுக்கு போட்டுட்டு மூடி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எறும்பு தொல்லை அந்த மாதிரி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தேனுக்கே உரிய சுவை வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். இது முக்கியமாக வந்து சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவுலாம் இருக்கும்போது இந்த தேனை நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல உங்களுக்கு தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே தக்காளி சீசன் வந்துச்சுன்னா நம்ம நிறைய தக்காளி வாங்கி வச்சுப்போம். அந்த மாதிரி தக்காளி வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து அது கெட்டு போயிடும். அதாவது ஒன்று தக்காளி வந்து அழுகி போன மாதிரி ஆகிடும், இல்லைனா அப்படியே வந்து சுருங்கி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா தக்காளி வாங்கிட்டு வந்த உடனே நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கு மேலே அந்த காம்பு பகுதி இருக்கும் இல்லையா, அந்த நுனி பகுதியில் வந்து நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைனா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெயாக இருந்தாலும் லைட்டாக சும்மா கொஞ்சமாக அப்படி தடவி விட்டுருங்க. தடவி விட்டால் போதும். அந்த தக்காளி நல்லா எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாமல் அப்படியே உங்களுக்கு வாடி போகாமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் கிடையாது, வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துக்கு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.